டு மை சேனல் கைஸ். ஸோ காலையில் கிளம்பியாச்சு கேரளாவுக்கு. ஸோ பேக்கிங்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம மேலே போய் செக் பண்ணிட்டு வந்திருப்போம். அங்கே தான். ஸோ இன்னைக்கு காலைல வந்து திருப்பி அங்கே போய் பார்க்கலாம், எனக்கு கொஞ்சம் கிளியர் வியூ இருக்கும் அப்படின்னு. ஸோ காலையிலேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த சபை இது வந்து பேச ஆரம்பிச்சிட்ருக்காங்க. ஸோ சம் ஃபங்க்ஷன் போலக்கு இன்றைக்கி அவங்களுக்கு அங்கே. ஸோ மேலே போயிட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டே டைமில் அந்த கொடைக்கானலோட வியூ வந்து மேலேருந்து பார்க்கலாமே அப்படின்னு. நமக்கு நிறைவாக பெற்று தர வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக திருப்பதி. ஸோ இதுதான் கைஸ் நம்ம இருந்த அந்த கொடைக்கானலோட அங்கேருந்து பார்க்கக்கூடிய வியூ. ஸோ காலையில் இருக்கிற அந்த ஒரு 9 o'clock இப்போ அந்த வெளிச்சத்துக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குளிரான சில் காற்று அங்கே. ஸோ கொஞ்சம் அங்கே இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு அங்கேருந்து. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 hour ப்ளஸ் ட்ராவலிங் இருக்குது நமக்கு. ஃபுல்லாகவே ட்ராவலிங் தான் டைமிங் போகுது. நம்ம முதல் கொடைக்கானல் வந்தப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், நம்ம அந்த கொடைக்கானலோட செக் பாயிண்ட்லேருந்து மேலே ஏறிடுது. ஸோ அதே வேயை தான் வந்து நம்ம கீழே இறங்கணும் கேரளாவுக்கு. அப்படியா? ஆளுக்கு 2 செட் போடுங்க. 3 செட்டா? டேய் எப்படி சொன்னீங்க? ஒரு செட்ல 2 இருக்குமா? ஒரு செட்னா 2 பிரெட் 2 முட்டை. அது ஒரு செட். ஆளுக்கு 2 செட் சொன்னேன். ஓ 3 செட்டா? நாம் இல்ல எனக்கு ஒண்ணு போடுங்க. எனக்கு 2 செட் மட்டும், அந்த ஒரு செட் மட்டும் போடுங்க. முதல்ல எல்லாம் ஒரு செட் போடுங்க. 3 செட் போட சொல்றீங்க. ஆமா. இது என்னது? இது காலிஃப்ளவர். பஜ்ஜியா? காலிஃப்ளவர். அது ஒரு அப்படியே சாப்பிடுறதா? அப்படி இல்ல, மறுபடியும் சூடு பண்ணி தரேன். டேய் சூடு பண்ணு. இருட்டா வாயில போறேன். அரே பஜ்ஜியும் சூடு பண்ணுங்க. பஜ்ஜியும். ஸோ இங்கேருந்து கடை வந்து நம்ம ஏறுறப்ப சாத்தி இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்த டைமிங் அப்படி நேற்று அந்த கொடைக்கானல் வரப்ப. ஸோ இன்னைக்கு கிளம்புறப்ப நம்ம பசியார எதுவும் எடுக்கலை. ஸோ அதனால் இங்கேயே வந்து கீழே நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஸோ வந்து அப்போ பார்த்தாக்கா இங்கேயே எல்லாம் திறந்து இருந்துச்சு. ஸோ சரி இங்கேயே சாப்பிட்றலாமே அப்படின்ற ஒரு இதில் வந்து வந்து பிரெட் ஆம்லேட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ பிரெட் ஆம்லேட் முடிச்சுட்டு அடுத்த இன்னொரு 2 டிஷ் இருக்குது அவங்கள்ட்டயே. காலிஃப்ளவர் ஃப்ளை அண்ட் சில்லி பஜ்ஜி இருக்குது. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு.
எப்போ ஏன் மனு என்ன பஜ்ஜி பஜ்ஜி போடுறாங்களா சொல்லிட்டியா பஜ்ஜி இதோ. சரியா ம் Tengah tu. Bang. Wait. நான் வரேன்டா வந்து காமிச்சு ஓகே கைஸ், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொடைக்கானல்லேருந்து கீழே இறங்கியாச்சு. ஸோ ஒன்வர்ட்ஸ் டு கேரளா. கேரளா எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட அங்கிள் ஹவுஸ் இருக்காங்க, விச் இஸ் டீ எஸ்டேட், அதுக்குள்ளார தான். ஸோ அங்கே தான் நம்மளோட நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் விசிட் போகிறோம் நம்ம. ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் அதை மொத்த சீரீஸும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா தேங்க்யூ கைஸ் ஒன்ஸ் அகெயின் அண்ட் கீப் சப்போர்ட். நான் இன்னும் இந்த பெட்டராக செய்கிறதுக்கு உங்களோட சப்போர்ட் தான் வந்து எனக்கு your likes, your subscribes is the one will make me go forward. So once again, thank you guys. Stay tuned with me. Bye bye. Good day.